இன்றைக்கி நம்ம என்னென்னா நம்ம தேனி பண்ணைக்கு நேரடியாக வந்திருக்கோம் தேன் வாங்குறதுக்காண்டி. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசைக்கு பக்கத்தில், குலசேகரப்பட்டினத்து பக்கத்தில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இவங்க கார்டன் மாதிரி வச்சு அதிலே தேனி வளர்க்காங்க. முருங்கைப்பூவில் இருந்து மட்டுமே இந்த தேன் வளர்கிறதா சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம முருங்கை தேன் மட்டும் தான் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முருங்கை தேன் பார்த்திங்கன்னா நாங்கள் 4 லிட்டர் வாங்கினோம், 150 ரூபா சொன்னாங்க. நாங்கள் டேஸ்ட்டுக்காண்டி வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த தேன் மட்டும்தான் ஒரு மருந்து பொருளாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போவும். அதனால் நாங்கள் இதை வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்குவாங்க. இந்த இடத்தோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் நேரில் போய் வாங்கிக்கோங்க.